வணக்கம், இது உங்க KMS Industries. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ஹெவி டியூட்டி மிக்சர் கிரைண்டர்னு சொல்லுவாங்க. நம்ம மிக்சிக்கு பார்த்துப்பீங்க நம்மளோட வீடியோஸ் எல்லாமே. ஸோ இது என்ன அப்படின்னா, இது ஹெவி டியூட்டி, அதை விட கெப்பாசிட்டி ஜாஸ்தி. அதாவது நார்மலா ஜார் பார்த்தீங்கன்னா 14 லிட்டர் கெப்பாசிட்டி, மோட்டர் பார்த்தீங்கன்னா 3 HP மோட்டர் கெப்பாசிட்டியில் ரன் ஆகுங்க. ஸோ இது 3 HP சிங்கிள் ஃபேஸ் வீட்டு கரண்ட்ல உண்டான இதில் உங்களுக்கு ரன் ஆகக்கூடிய ப்ராடக்ட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா ஹோட்டல்ஸ், கேட்டரிங்ஸ், மண்டபங்க, அதே மாதிரி பிக்கல்ஸ், ஆயுர்வேதிக் ஐட்டம்ஸ், ஹெர்பல்ஸ், காஸ்டியூம்ஸ், காஸ்மெட்டிக்ஸ் ஐட்டம்ஸ் ரெடி பண்றவங்க. ஸோ அந்த மாதிரி ரொம்ப மல்டி பர்பஸா யூஸ் பண்றதுக்கு வாங்குறாங்க. இது தண்ணி ஊற்றி அரைக்கிறதுலாம் உங்களுக்கு பவுடராகவுமே மேக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதை டில்ட் பண்ணிக்கலாங்க. தாராளமா இதை லிஃப்ட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. இதை அப்படியே நம்ம டில்ட் பண்ணி நம்ம சாய்ச்சிக்கலாம். நம்ம இது முடிச்சதுக்கு அப்புறம் இல்ல உங்களுக்கு செப்பரேட்டா ஜார் எடுக்கணும்னாலுமே ஜாரை நீங்க இந்த 2 நட்டை கழட்டினீங்கன்னா ஜார் தனியா வந்துருங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா சிங்கிள் ஃபேஸ் கரண்ட்ல ரன் ஆகுது. உங்களுக்கு நிறைய கரண்ட்டும் மிச்சமாகும், வேலையும் ரொம்ப ஈஸியா இருக்கும். ஸோ இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணீங்கன்னா நீங்க டிஸ்கிரிப்ஷன்ல தெரியற நம்பர்ஸ்க்கு நீங்க கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். தேங்க்யூ.